டாரிஃப் போட்டா சங்ககிரி ட்ரக் ஓனர்ஸ்க்கு லாஸ் ஆகுமா? அதே மாதிரி சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன்ல கூட்டம் அலமோதுமா? அங்க அடிச்சா இங்க வலிக்குமா? வலிக்கும். யூஎஸ்ல ட்ரம்ப் போட்ட டாரிஃபோட எஃபெக்ட் வெறும் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடுல இருக்க ட்ரக் ஓனர்ஸும் எஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதுக்கு பேரு தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். யூஎஸ்ல ஒரு பாலிசி சேஞ்ச் திருப்பூர், நாமக்கல், சங்ககிரி வரைக்கும் இம்பாக்ட் ஆயிருக்கு. கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சுப்போம். மோடி சொல்றாரு டிஎம்கே பீகாரிங்களை ஹாரஸ் பண்றாங்கன்னு. டிஎம்கே சொல்றாங்க எந்த ஹாரஸ்மெண்ட்டும் நடக்கலன்னு. நிஜத்துல மேட்டர் சிம்பிள். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர்ல இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் யூபி, பீகார், ஒடிசா பீப்புள் மேல டிபெண்ட் ஆகியிருக்காங்க. அவங்களும் இங்க கிடைக்கிற சேலரி, நல்ல ரூம், ரெகுலர் ஒர்க் மேல டிபெண்ட் ஆகியிருக்காங்க. ஆனா இப்போ சென்னை சென்ட்ரல், கோயம்புத்தூர், திருப்பூர் ஸ்டேஷன் ஃபுல்லா கூட்டம். ட்ரெயின்ல நிறைய மைக்ரன்ட்ஸ் ரிட்டர்ன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசன் என்னன்னா ஒர்க் இல்ல, இன்கம் கட்டு, சர்வைவல் இங்க கஷ்டமாயிருச்சு. ஏன் வேலை இல்ல? ட்ரம்ப் டாரிஃப்னால என்னெல்லாம் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். யூஎஸ் இந்தியா மேல டாரிஃப் போடும்போது என்ன ஆகுதுன்னா, யூஎஸ்க்கு இந்தியா எக்ஸ்போர்ட் பண்றது எக்ஸ்பென்சிவா ஆகுது. பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான்ல டாரிஃப் கம்மி. சோ யூஎஸ் ஓட ஆர்டர்ஸ் எல்லாம் அங்க டைவர்ட் ஆயிருச்சு. திருப்பூர்ல இருக்க எக்ஸ்போர்ட் ஃபேக்டரிஸ்லாம் 20% க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 50% ஆபரேஷன்ஸ் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. 10ல இருந்து 20% வரைக்கும் salary குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 50% வரைக்கும் லே ஆஃபும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மோஸ்ட்லி யூபி, பீகார் ஆளுங்கள. இதுதான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட கொலாப்ஸ்க்கு ரீசன். தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பி போன ஆட்கள் திரும்பி இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரல. ரீசன் என்னன்னா இங்க வேலையே இல்லையே. ஏன் பட்டர்ஃப்ளை இம்பாக்ட் ட்ரக்கிங்ல இருக்குன்னு சொல்றேன். டெக்ஸ்டைல் ஸ்லோ ஆன உடனே மோஸ்ட் இம்பாக்டட் இண்டஸ்ட்ரி ட்ரக்கிங் தான். திருப்பூர்ல இருந்து சென்னை போர்ட்ஸ்க்கு லோட்ஸ் குறைஞ்சு போச்சு. பங்களாதேஷ் டு திருப்பூரும் வேஸ்ட் கிளாத் மூவ்மெண்ட்டும் குறைஞ்சு போச்சு. முன்னாடிலாம் 100 கண்டெய்னர்ஸ் சென்னை, தூத்துக்குடி போர்ட்டுக்கு மட்டுமே போகும். இப்ப எக்ஸ்போர்ட் 30 to 35% வரைக்கும் ரெடியூஸ் ஆயிருக்கு. லோட்ஸும் டிராஸ்டிக்லி குறைஞ்சிருக்கு. சங்ககிரி, நாமக்கல் ட்ரக் ஓனர்ஸ்க்கு தான் பெரிய அடி. கார்மெண்ட்ஸ் லோட் கம்ப்ளீட்டா போயிடுச்சு. பவர் லூம், யான், காட்டன் லோடும் ஸ்லோ ஆயிடுச்சு. ஃப்ரைட் ரேட்ஸும் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இதனால டெய்லி 10,000 ட்ரக் சும்மா நிக்குது. சென்னை சென்ட்ரலோட கூட்டத்தை பார்க்கும்போது ட்ரக்கிங் இண்டஸ்ட்ரி ஸ்லோ டவுன் ஆனதுக்கான எவிடன்ஸ். ஏன்னா யூபி, பீகார் ஒர்க்கர்ஸ்லாம் மாசா எக்ஸிட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேக்டரிஸ்ல இப்போ லேபர்ஸே இல்லை. ஃபேக்டரி ப்ரொடக்ஷன் ஸ்லோ ஆயிடுச்சு. ட்ரக்குக்கும் லோடு இல்லை. ஒர்க் ஷாப்ஸ், ஓனர்ஸ், டிரைவர்ஸ் எல்லாருக்குமே பெரிய அடிதான். இதுதான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். ட்ரம்போட டாரிஃப்னால ஆர்டர்ஸ் டிராப் ஆகுது, ஃபேக்டரிஸ் க்ளோஸ் ஆகுது, ஒர்க்கர்ஸ் எல்லாம் கிளம்புறாங்க, ப்ரொடக்ஷன் ஸ்லோ ஆகுது, ட்ரக்ஸ் சும்மா நிக்குது. தமிழ்நாடு ட்ரக்கிங் கிரைசிஸ். எக்ஸ்போர்ட் ஸ்லோ ஆனாலும் இன்டர்னல் டிமாண்ட் இம்ப்ரூவ் ஆனா ட்ரக்கிங் ரிவைவ் ஆகும். ஜிஎஸ்டி கட்டினால அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனா யூஎஸ் ஆர்டர்ஸ் தான் திருப்பூரோட பேக் போன். இந்தியா சீக்கிரமா இந்த டீலை பண்ணி முடிக்கணும். அப்பதான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் ரிவைவ் ஆகும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் ரிவைவ் ஆனாதான் ட்ரக்கிங்கும் ரிவைவ் ஆகும். இது குவிக்கான ஃபிக்ஸ் இல்ல. ட்ரேட் டீல் டிசம்பர்ல சால்வ் ஆகும். மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸ், ட்ரக் ஓனர்ஸ் சார்பா நாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கேட்டுக்கிட்டோம்.